டியர்ஸ், வெல்கம் டு எம்மி டவுன்ஸ். இன்றைக்கி நம்மளோட சேனலில் வெற்றிலை கஷாயம் தான் பார்க்க போகிறோம். வாங்க இது எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். முதல்ல வெத்தலை எடுத்துக்கோங்க. நீங்கள் கடையில் வாங்கியும் எடுக்கலாம். எங்கள் வீட்டிலே இருந்தனால நான் வீட்டில் இருக்கிறதே எடுத்துக்கிட்டேன். ஸோ அந்த வீடியோ கிளிப்பிங்ஸ் தான் இது, பாருங்கள். நான் இன்றைக்கி 3 பேருக்கு போட்டுக்க போகிறேன். அதனால் 3 வெத்தலை எடுத்துக்கிட்டேன். நீங்கள் எத்தனை பேருக்கு போடுறீங்களோ அந்த அளவுக்கு நீங்கள் வெத்தலையும் எடுத்துக்கோங்க. இது ஃப்ரெஷ்ஷாக இருக்குது இந்த வெத்தலை. ஸோ சூப்பராக இருக்கும் கஷாயம். வாங்க இப்போ இன்க்ரீடியன்ட்ஸ்லாம் என்னென்னு பார்த்துடலாம். முதல்ல பார்த்திங்கன்னா மிளகு 1 டீஸ்பூன் போல் எடுத்துக்கிட்டேன். நெக்ஸ்ட்டு சீரகம் 1 டீஸ்பூன். நெக்ஸ்ட்டு மல்லி 1 டீஸ்பூன் எடுத்துருக்கேன். நெக்ஸ்ட்டு இஞ்சி 1 துண்டு போல் இஞ்சி எடுத்துக்கிறேன். நெக்ஸ்ட் நம்ம பறித்த 3 வெத்தலை. ஓகே, இப்போ இது எல்லாத்தையும் நான் நுணுக்கிக்க போகிறேன். இந்த மாதிரி உரல் எல்லாரோட வீட்லேயுமே இருக்கும். நீங்கள் அதை யூஸ் பண்ணி நுணுக்கிக்கலாம். முதல்ல 1 டீஸ்பூன் மிளகு போட்டு நுணுக்கிக்கிறேன். இப்போ நான் மிளகு நுணுக்கிட்டேன். இதை நம்ம ஒரு பவுலில் எடுத்து வச்சிடலாம். ஸோ மிளகு பார்த்திங்கன்னா ஒன்றும் பாதியமாக நுணுக்கிக்கணும். மிளகுன்னு இல்லை, நம்ம எடுத்து வச்சுருக்க எல்லாத்தையுமே ஒன்றும் பாதியமாக நுணுக்கிக்கணும். இப்போ மிளகை நுணுக்கியாச்சு. நெக்ஸ்ட் நான் சீரகம் ஆட் பண்ணிக்கிறேன். ஸோ சீரகமும் ரொம்ப நல்லது. எல்லா கஷாயத்துலையுமே மோஸ்ட்லி சீரகம் சேர்த்துக்குவாங்க. நீங்களும் அதை ஃபாலோ பண்ணிக்கோங்க. சீரகம் இதில் நான் கொடுத்துருக்க எல்லா இன்க்ரீடியன்ட்ஸுமே ஈஸியாக நம்ம வீட்டில் இருக்கிற இன்க்ரீடியன்ட் தான். கண்டிப்பாக உங்களுக்கு எல்லாருக்குமே கிடைக்கும். இப்போ சீரகமே நுணுக்கிட்டோம். இதையும் ஒரு பவுலில் எடுத்து வச்சுக்கலாம். இதுவும் அப்படி தான், ஒன்று பாதியமாக நம்ம நுணுக்கிக்கணும். அடுத்தது நான் இதில் மல்லி ஆட் பண்ணிக்கிறேன். மல்லி எல்லா மல்லிகை கடையிலையுமே இருக்கும், ஈஸியாக உங்களுக்கு கிடைக்கும். அண்ட் உங்கள் வீட்டில் மல்லித்தூள் அரைக்கிறீங்கன்னா கண்டிப்பாக இதை வச்சுருப்பீங்க. அதில் கொஞ்சம் எடுத்து வச்சுக்கோங்க. அதை வச்சு இது இப்போ நம்ம நுணுக்கிடலாம். மல்லி டக்குன்னு நுணுக்கிடலாம் நம்ம. இப்போ மல்லியையும் நுணுக்கியாச்சு. இதையும் ஒரு பவுலில் ஆட் பண்ணிக்கலாம். அடுத்தது நம்ம எடுத்து வச்சுருக்க இஞ்சி பார்த்திங்கன்னா 1 துண்டு போல் எடுத்து தோல் நீக்கி அதை நல்லா க்ளீன் பண்ணியிருக்கேன். இதை இதில் ஆட் பண்ணி நல்லா நசுக்கிக்கலாம். இப்போ நான் இதை நல்லா நசுக்கிட்டேன். ஸோ இப்போ பார்த்துக்கோங்க எந்த அளவுக்கு நம்ம இடிச்சிருக்கோம் அப்படின்னு. கடைசியாக இஞ்சி இடிக்கும் பொழுது நம்ம அந்த இதில் இருக்கும் இல்லையா, அது எல்லாமே இதில் நல்லா இறங்கிடும். அந்த சீரகம், மிளகு, மல்லியோட எல்லாமே அந்த இதில் ஒட்டிகிட்டு இருந்தது எல்லாமே இதோட சேர்ந்துக்கும் இந்த இஞ்சியோட. இப்போ இஞ்சியும் நம்ம நுணுக்கியாச்சு. ஓகே, நெக்ஸ்ட்டு நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, இப்போ எல்லாத்தையுமே நுணுக்கி எல்லாமே ரெடி பண்ணி வச்சாச்சு. நெக்ஸ்ட்டு வெத்தலையை நம்ம இதில் எப்படி ஆட் பண்ணிக்கலாம் அப்படின்றத பார்க்கலாம். வெத்தலையோட காம்பை முதல்ல நம்ம கிள்ளிக்கணும். ஸோ காம்பை நான் எடுத்துடுறேன். இதை உங்கள் வீட்டில் சின்ன சின்ன குழந்தைங்கள்லாம் இருந்தாங்கன்னா அவங்கள்ட்ட கொடுத்திங்கன்னா சாப்பிடுவாங்க. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் இது. எல்லா வெத்தலைக்கும் அதே மாதிரி காம்பை நம்ம எடுத்துடலாம். இப்போ வெத்தலையோட காம்பு எல்லாத்தையுமே நம்ம எடுத்தாச்சு. 3 வெத்தலை தான் நம்ம இன்றைக்கி எடுத்துருக்கோம். ஸோ 3 பேருக்கு போடுறதுனால நீங்கள் எத்தனை பேருக்கு போடுறீங்களோ அந்த அளவுக்கு எடுத்துக்கோங்க. இந்த வெத்தலை இந்த கஷாயத்தில் நம்ம நல்லா பிச்சு சேர்த்துக்கணும். ஸோ அப்போ தான் அதோட சத்து எல்லாமே நமக்கு அந்த கஷாயத்தில் இறங்கும். ஸோ அதனால் இந்த மாதிரி பிச்சு சேர்த்துக்கோங்க, அதுதான் நல்லதும் கூட.
பாத்திரம் எடுத்துக்கோங்க. நீங்கள் உங்கள் வீட்டில் பால் காய்ச்சிற பாத்திரம்லாம் இருக்கும் இல்லையா, டீ போடுறது, அதை எடுத்துக்கோங்க. அதை எடுத்துகிட்டு நம்ம இன்றைக்கி 3 பேருக்கு போட போகிறோம். நீங்கள் வந்து 4 டம்ளர் தண்ணி வச்சுக்கலாம். நான் இன்றைக்கி வந்து 3 டம்ளர் அளவுக்கு தண்ணி வச்சுக்கிறேன். ஸோ அந்த அரை டம்ளர் அளவுக்கு தண்ணி வந்து நல்லா வத்துற வரைக்கும் நம்ம நல்லா அதை வந்து கொதிக்க விடணும். ஸோ அதுக்காக 3 டம்ளர் தண்ணி ஆட் பண்ணிக்கிறேன். இதில் 3 டம்ளர் அளவுக்கு தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ 3 டம்ளர் தண்ணியை நம்ம இதில் ஆட் பண்ணிக்கலாம். இந்த அரை டம்ளர் தண்ணி நல்லா கொதிக்கணும். ஸோ வற்றி வர வரைக்கும் நம்ம இதில் இப்போ நம்ம இடித்து வச்சுருக்க எல்லாத்தையும் ஆட் பண்ணிக்கலாம். முதல்ல நம்ம கிள்ளி வச்சுருக்க வெத்தலையெல்லாம் ஆட் பண்ணிக்கலாம். அடுத்தது சீரகம், இது வந்து 1 பாதியமாக இடித்த சீரகம், இதே ஆட் பண்ணிக்கலாம். அடுத்தது வந்து நம்ம இதில் என்ன ஆட் பண்ண போகிறோம்னு பார்த்திங்கன்னா மிளகு. ஸோ மிளகு பார்த்திங்கன்னா இதுவும் அப்படி தான் 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகு நல்லா இடிச்சிட்டு, நெக்ஸ்ட்டு 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மல்லி, இதையும் இடித்து இதை ஆட் பண்ணிக்கலாம். அடுத்தது இஞ்சியும் இடித்தது. அடுத்தது நான் இதில் வந்து ஒரு அரை டேபிள் ஸ்பூன் போல் மஞ்சள் தூள் ஆட் பண்ணிக்கிறேன். ஸோ மஞ்சள் தூள் ரொம்ப ஆன்டிபயாட்டிக், அதுவும் இந்த கொரோனா வைரஸ்க்கு அதுக்குமா இது ரொம்ப நல்லது உடம்புக்கு. இப்போ இதை எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ இதை நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ நம்ம அடுப்பில் வச்சிடலாம். ஸோ அடுப்பு பார்த்திங்கன்னா லோ ஃப்ளேம்லேயே வச்சு கொதிக்க விட்டுக்கோங்க. ஸோ இப்போ பார்த்திங்கன்னா சைடெலாம் கொஞ்சம் கொஞ்சமாக அங்கங்கே கொதி வருது. ஸோ அந்த கிளிப்பிங் தான் இது. இப்போ இதை லைட்டாக மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிறேன். இந்த கஷாயம் வைக்கிறதுக்கு ஜஸ்ட் 10 மினிட்ஸ் தான் ஆகும். ஸோ நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ வந்து அந்த சைடெல்லாம் நல்லா கொதி வருது. ஸோ சைடில் வந்து அது கொதி வருது, அது நான் உங்களுக்கு காட்டியிருக்கேன் பாருங்கள். ஸோ அந்த சைடெலாம் தெரியுதா உங்களுக்கு? இந்த கஷாயம் உடம்புக்கு ரொம்ப நல்லது. இந்த கஷாயத்தை குடிக்கிறனால சளி, இருமல், ஜுரம் இது எல்லாமே டக்குன்னு நின்றும். ஜுரத்துக்கு பார்த்திங்கன்னா ஒரு 2-3 நாள் எடுத்துக்கும் இந்த கஷாயம். ஆனால் சளி, இருமலுக்கு வந்து டக்குன்னு ரிலீஃப் தரும். இப்போ நல்லா கஷாயம் வந்து கொதிச்சிட்ருக்கு. வந்து கஷாயம் நல்லா 10 நிமிஷம் கொதிச்சிருச்சு. நான் அதை இறக்கிட்டேன். ஸோ இப்படி தான் இருக்கும் நம்மளோட கஷாயம் பார்க்குறதுக்கு. இதை இப்போ நான் வடிகட்டிட போகிறேன். இப்போ ஒரு வடிகட்டி வச்சுக்கிறேன். ஒரு டம்ளரில் ஒரு வடிகட்டி வச்சுக்கிறேன். இந்த வடிகட்டியில் இப்போ நம்ம கஷாயத்தை நல்லா வடிகட்டிக்கலாம். இப்போ வடிகட்டியாச்சு. இவ்வளோ தாங்க, ரொம்ப சிம்பிள். உங்களுக்கு வந்து காரம் வந்து நீங்கள் நிறையா சாப்பிட மாட்டிங்கன்னா இதோட நாட்டு சர்க்கரையோ அப்படி இல்லைனா தேன் சேர்த்து நீங்கள் வந்து சாப்பிட்லாம். ரொம்ப நல்லது இந்த கஷாயம். அதுவும் இந்த கொரோனா டைமிங்கில் வந்து ரொம்ப நல்லது. சளி, இருமல், ஜுரம் எல்லாத்துக்கும் இந்த கஷாயம் நல்லா கேட்கும். ஸோ கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். மறக்காமல் எங்கள் சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.